இது வந்து கீழே வந்தோட உடையாதுங்க, பார்ப்பெல்லாம் கிடையாதுங்க, ஃபுல்லாகவே வெங்காயத்தில் போகிறது உடையாது. ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கேரண்டி. இது வந்து வெங்கலட்சுமா. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அடி இது வந்து மீனாட்சின்னு போட்டு லோக்கலில் போடுறதா, லோக்கலில் போடுறது. வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கத்தில் வந்து எல்லா வெள்ளையும் போட்டு இது பண்ணுறதட்டே எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குங்க, அதை அட்டாச் பண்ண மாரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க பாட்டு இந்த பாருங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு நம்ம பாட்டு புழிஞ்சிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு ஆட்டையும் உங்களுக்கு வந்து முத்து முத்தாக விழுவுமா, பூந்தி கரண்டி இதிலே கொஞ்சம் இனிப்பு போட்டு செஞ்சோம்னா ஒவ்வொரு இதுவும் வந்து அட்டாச் பண்ணுற மாரி தனித்தனியாக நாங்கள் அச்சு போட்டிருக்கோங்க. அது முறுக்கச்சு மாதிரி காரக்குடி முறுக்கச்சு, முறுக்க பத்தகன ஸ்டாரு இடியாப்பம். இது முள்ளு முறுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அங்காடி தெருல ஒரு தீபாவளி ரிலேட்டட் வீடியோன்னு தான் சொல்லணும். ஏன்னா பலகாரம் செய்யறதுக்கு நிறைய விதவிதமான அச்சு, அதுக்கப்புறமா வந்து இந்த சல்லிக்கரண்டி, பூந்தி கரண்டி, இந்த மாதிரி நிறைய வந்து தேவைப்படும். அதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேடிட்டே இருப்பீங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, நான் டிஸ்பிளேவில் போட்டிருக்கிற நம்பரை பார்த்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சல் சென்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் காண்டாக்ட் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையுமே கொடுத்துருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டுமே வெங்கலத்தில் உள்ளதுங்க முறுக்கச்சு. தீபாவளிக்காக இப்போ வந்து ஸ்பெஷலாக வந்திருக்குங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா சாதாரண அச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 வில்லை தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து 8 வில்லை இருக்குமா. அது இதை பாருங்கள், பத்தகன ஸ்டாரு இடியாப்பம். இது முள்ளு முறுக்கு பாருங்களேன், நைஸாக இருக்கும். தேங்காய் பாருங்கள், நைஸாக இருக்கும். ஓலை பக்கடால் 1 உள்ளதுங்க. அது இது வந்து அதில் 2 உள்ளதுமா. அது அதிலே இது வந்து சீப்பு முறுக்குன்னு சொல்லுவாங்க, பயிர் வச்சுன்னு பேர் இதுக்கு. இது வந்து 7 கன்று கரடா வில்லைன்னு சொல்கிறதுமா. அது இது வந்து தென்னம்பூமா. அது வத்தலாம் முடியறாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ள. இந்த வெங்கலப்படி வந்து 8 வில்லை இருக்குமா, 850 ரூபாமா. அதோட ரேட்டு இது 850 ரூபா வருது. லாஸ்ட் ரேட்டு வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குது? 750 மாதிரி. 750. இதில் சைஸ் எல்லாம் இருக்கா இல்லை இந்த ஒரு சைஸ் தானே? இதில் வந்து செங்கால பேராச்சு வந்து ஒரே சைஸ் தான். அது இந்த ஒன்று போடுறாங்க லோக்கலில் போடுற ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து 4 வில்லை தான் இருக்கும். அதுனா உங்களுக்கு ரேட்டு குறையும். இந்த இருக்குது பாருங்க, மீனாட்சின்னு போட்டு லோக்கலில் போடுறதா, லோக்கலில் போடுறது சேம். அது அதே மாதிரி போடுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இதில் உள்ள டிசைன் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். டிசைன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 4 வில்லை தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இது வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது. 4 வில்லையும் இந்த பாருங்க. எக்ஸ்ட்ரா வில்லைனா கிடைக்காதா? இந்த இதில் தான் கிடைக்கும் எல்லா வில்லையும். அந்த சேங்காலப்பூர் அச்சுக்கு அச்சு இது மட்டும் எக்ஸ்ட்ரா வில்லை கிடைக்குமா. இந்த அச்சுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்காது. உங்களுக்கு நாங்கள் வந்து ஃபேர் வில்லை வந்து விற்கிறோம். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கொரியரில் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்மா. வெளியூரில் இருந்தால் கொரியரில் அனுப்பிச்சி விடுவோம், உள்ளூர் காரங்களாக இருந்தால் இங்கே கொடுத்து விடுவோம். சரி, ஓகே. இது வந்து காரக்குடி முறுக்கச்சுமா. அது காரக்குடி முறுக்கச்சு முறுக்கச்சுமா. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கையை வலிக்காது. மரம் வந்து போடுற தட்டினா கையை வலிக்காது, ஈஸியாக இருக்கும். இந்த அச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இடியாப்பம் முடியறது, முள்ளு முறுக்கு, இந்த பாருங்க சீப்பு முறுக்குன்னு சொல்கிறது, தேங்குலோல், ரிப்பன் பக்கடா, தென்னம்பூ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பித்தளையில் போட்டிருப்பாங்க. வில்லை வந்து உங்களுக்கு வந்து கச்சி போகாது. ஓகே. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நைஸாக இருக்கும். கையை வந்து வெட்டாது இல்லையா, இந்த கோல்டு இப்படி இருக்கிறதுனால கை வந்து வெட்டாதுங்க. அது ஈஸியாக இருக்கும். அது இதில் வந்து நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த அச்சுன்னு இல்லாமல் தனியாக ஒவ்வொரு இதுவும் வந்து அட்டாச் பண்ணுற மாரி தனித்தனியாக நாங்கள் அச்சு போட்டிருக்கோங்க. அதில் இப்போ கட்ட முடியுமா இந்த இடத்த? இந்த இடத்த வந்து கரெக்டாக டைப்பு கிடையாதுங்க. அது வேறு மாடல் போட்டுக்கிறது, அது வேறு வச்சுருக்குங்க. அந்த அச்சையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. 480 ரூபா வைக்கிறாங்க. ஓகே. லாஸ்ட் ரேட்டு வந்து 300ங்க இதோட ரேட்டு. சரி, ஓகே. ஒரு நிமிஷம் கொடுங்க. நான் நீங்கள் கேட்டிங்களா அடி இது அதுலேயே இது வந்து காரக்குடி வச்சுலே இது என்னென்னா ஒரு வில்லை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணுற மாரி எங்கள் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைனும் அதில் பார்த்த மாரியே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு வில்லையை போட்டுட்டு நம்ம பாட்டு இந்த பாருங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு நம்ம பாட்டு புழிஞ்சிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது இந்த பாருங்கள் புளிகளுக்கும் நல்லாயிருக்கும், கையை வலிக்காது. இப்போ அந்த மாடல் என்னென்னா ஒவ்வொரு வில்லையும் நம்ம எடுத்து போடுற மாரி இருக்கும், மாவு எடுத்து போடுறப்பலாம். இது அப்படி கிடையாது. ஒரு வில்லையை போட்டு நம்ம பாட்டு புளிய வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதோட ரேட்டு என்ன ரேட்டு? இது என்ன ரேட்டுன்னா இது வந்து நாங்கள் வந்து விற்கிற ரேட்டு வந்து 650 ரூபா வைக்கிறோமா. லாஸ்ட் ரேட்டு வந்து 450 தரலாமா. ஹோல்சேல் ரேட்டு வந்து 450 மாதிரி.
இப்போ அதுலேயே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கச்சில் வந்து எல்லா வெள்ளையும் போட்டு இது பண்ணுறதட்டே எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குங்க, அதை அட்டாச் பண்ண மாரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்னன்னா நாங்கள் வந்து நாங்களே சொந்தமாக காரைக்குடி வந்து இந்த பாருங்க சொந்தமாக போட்டிருக்கோம் தேங்குழல் வச்சுன்னு. இது வந்து காரைக்குடி வந்து நேரடியாக நமக்கு வருது செஞ்சு இதை வந்து ஈஸியாக இருக்கும். இடியாப்ப உரல் மாதிரியே இருக்குல்ல, இடியாப்ப உரல் மாடலு. ஆனால் இது வந்து முறுக்கு வச்சுங்க, அது தேங்குழல் முறுக்கு அதுன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ளதுமா அதில் பார்த்தீங்கன்னா 4-5 டிசைன் போட்டிருக்கோம். பாருங்க முள்ளு முறுக்குன்னு போட்டிருக்கோம். ஓகே, 3 கண்ணு இது இருக்குது பாருங்க, முள்ளு முறுக்கு. இது வந்து எல்லாமே இப்போ இதுக்காக வந்திருக்குங்க. தீபாவளிக்கு வந்து இந்த வருஷம் இது வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். அதனால் இது வந்து நாங்கள் 3 கண்ணு முள்ளு முறுக்கு, 3 கண்ணு சாதா முறுக்கு, இது எல்லாமே இதுக்காக போட்டிருக்கேங்க. சீப்பு முறுக்குன்னு சொல்லுவாங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டைப்புமே இந்த இடியாப்பம் கான்செப்ட்லேயே வந்துடுது இல்லையா? ஆமாங்க, கையை வலிக்காதவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மரம் வந்து கடா ஓலப்ப கடான்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து மரத்துலேயே அவங்களுக்கு எல்லாமே நைஸாக. இதெல்லாம் ஒன்று என்ன விலைன்னா? இது ஒன்று வந்து நாங்கள் வந்து 350 ரூபா வைக்கிறோமா. லாஸ்ட் ரேட் வந்து 250ன்னு தரலாமா. ஓகே, 250 ரூபா தரலாம். காரைக்குடி வந்து வருதுமா, கரெக்டாக நல்லாயிருக்கும். சாதாரண மரத்தெல்லாம் போடுறாங்க. என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா காமிக்கிற பாருங்க, மொத்தமாக இருக்கும். இது அச்சு நல்லாயிருக்கும். இது வந்து காரைக்குடியில் வந்து ஓமப்பொடி வச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது இடியாப்பம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண் வந்து நைஸாக இருக்கும். இடியாப்பம் மட்டுங்க, அது மரம் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. காரைக்குடி வந்து வருதுங்க, நல்லாயிருக்கும். இது இதோட விலை வந்து நாங்கள் வந்து 350 ரூபாமா. ஹோல்சேல் ரேட்டு வந்து 250ன்னு கொடுக்கலாமா. ஓகே, அதுலேயே இது கொஞ்சம் அளவு கொஞ்சம் பெருசாக இருக்குமா. அது கண்ணு கொஞ்சம் இதாக இருக்கும், பெருசாக இருக்கும். அது இது வந்து நான் முன்னாடி ஃபஸ்ட்டு காமிச்சு வந்து நைஸாக இருக்குது. இது கொஞ்சம் கண்ணு பெருசாக இருக்குது. 2 சைஸும் இருக்குது. எது வேணாலும் கேட்டாலும் அனுப்பிச்சுடுவாங்க. இப்போ இதை காமிச்சிடுமா, அதுலேயே வெங்காயத்துலேயே ஓகே காமிக்கலாம் சார். வந்து வெங்காயத்துல அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும். முன்னாடி ஆரம்பத்தில் காமிச்சது வந்து அளவு சின்னதாக காமிச்சேன் பார்த்தீங்களா. இது வந்து அதுலேயே வந்து பெருசாக இருக்கும். ரெண்டாவது வந்து கையை வலிக்காது, வெயிட் கம்மியாக இருக்கும், மீடியமான வெயிட்டாக இருக்கும் சார். இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகே, இதோட ரேட்டு எவ்வளோண்ணா? அது இது வந்து 600 ரூபாமா. அது லைட் வெயிட்டாக இருக்கும், ரேட்டு கொஞ்சம் குறையுமா. அது பெரிய வச்சா இருக்கும், ரேட்டு கண்ணு வந்து எவர்சர்வல்லே முறுக்கச்சுமா. அது இது என்னன்னு கேட்டிங்கன்னா கையை வந்து உங்களுக்கு வலிக்காது. இது வந்து என்னன்னா வெயிட்லாம் கிடையாது, லைட் வெயிட்டாக தான் இருக்கும். புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வெளில வந்து எடுத்து போடுற மாதிரி மாடல் கிடையாம இந்தியாவில ஷேப்பில் இருக்கும் மாடலு. ஒரு உள்ளே போட்டு ஃபுல்லாக நம்ம போட்டு டைட் பண்ண வேண்டியதான். இதில் வந்து ஓமப்பொடி, இடியாப்பம் முடியாது, ஒத்தக்கண்ணு ஸ்டாரு, தேங்குழல் எல்லா விலையும் இருக்குமா. இதில் வந்து இப்போதைக்கு 3 வில்லை தான் இருக்குது. பாக்கி இது வந்து வேறு அச்சில் இருக்குது, உங்களுக்கு போட்டு தரோம். ஓகே, இல்லை டோட்டலாக எத்தனை வில்லை இருக்கும்? இதில் வந்து 5 வில்லை இருக்குமா. டோட்டலாக உங்களுக்கு 5 வில்லை இருக்கும். இதில் சொல்லுங்கள். இதோட விலை வந்து 750 ரூபாமா. அது லாஸ்ட் ரேட் வந்து நாங்கள் வந்து 600ன்னு தரலாமா. 600 ரூபான்னு தரலாம். ஒரு கண்மணி மாதிரி. இந்த கண்மணி இது வரைக்கும் நாங்கள் வாங்கிட்டு ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க. இந்த கண்மணி வந்து எல்லா பொருளுமே தயார் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா இருக்குமா, குவாலிட்டியாகவும் இருக்குது. அதனால நாங்கள் இந்த வச்சு வாங்கி கஸ்டமர்கிட்ட நிறைய பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த வித டேமேஜும் வரலங்க. இது நல்லா இருக்குங்க. இது என்ன டைப்புன்னு கேட்டிங்கன்னா பட்டன் டைப்புங்க. இது பண்ணி தான் நம்ம பாட்டு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கேரண்டி உள்ள வச்சுங்க. அது அதில் இந்த ஒன்று போடுற திரும்ப மாவு போடுறப்ப அதை ஃபுல்லுத்தையும் அதை ப்ரெஸ் பண்ணி இழுத்துடணும் இல்லையா? ஆமாங்க. இது வந்து ஃபுல்லாக இது பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இறங்கிருமா. அது அப்புறம் அது திருப்பி இந்த இதை பட்டன் அழுத்திங்கன்னா அது பாட்டு எடுத்துக்க வேண்டியதாம்மா. அப்படியே வச்சு நம்ம பாட்டு இப்படியே புளிய வேண்டியதாம்மா. அது ஓகே. இதில் எத்தனை அச்சு? அதில் வந்து உங்களுக்கு வந்து 15 டிசைன் இருக்குமா. அது முள்ளு முறுக்கு, தேங்குழல்னு எல்லா வகையான டிசைனும் இருக்குங்க. நீங்கள் என்னென்ன நீங்கள் அச்சு புளியிருக்கீங்களோ அத்தனை வகையான டிசைன் இருக்கும். அந்த வில்லையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதில் இருக்கிற அச்சு இதெல்லாம் ஆமாங்க. இதில் ஓகே. இதில் வந்து மொத்தம் 15 டிசைன் வருங்க. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாடலாக இருக்கும் டிசைனு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அத்தனை டிசைன் இதில் இருக்குமா. ஓகே, 15 உள்ள இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண முறுக்கில் வந்து உள்ள கூடாக இருக்கும், கோட்டையாக இருக்கும். அதுதாங்க இது உள்ள கூடாவே இருக்கும். இது வந்து இந்த அச்சில் மட்டும் தான் இருக்கும், வேறு எந்த அச்சிலும் இருக்காது உங்களுக்கு. கூடாவில் பார்த்தீங்கன்னா 3 கண்ணு மாரி தான் வச்சுருப்பாங்க. இதை நாங்கள் வந்து 550 ரூபா விற்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து 400ன்னு தரலாம். சரி. அதுலேயே
செகண்ட் குவாலிட்டி ஒன்று இருக்குது. அதுனா உங்களுக்கு 300. இது வந்து 300. ஆமாம்மா. இந்த ஐட்டம் வந்து 300. இதுக்கு வந்து கேரண்டிலாம் இருக்காங்க, சுமாராக தான் இருக்கும் அது. ஓகே. அது வந்து கேரண்டி 400. ஆமாங்க, கேரண்டி உள்ள ஐட்டங்க அது. ஓகே. ஒரிஜினல் ஸ்டைலு. அது வந்து கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டி தாங்க, அது சுமாராக தான் இருக்கும். இது ஒரு மாடல் மாதிரி முறுக்கச்சு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நீங்கள் நான் காமிக்கிற அமைப்பு உங்களுக்கு. இதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம ஒரு வில்லையை போட்டு மாவு ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம போட்டு இப்படி கையாட்டி சுற்றுற மாடல் மாதிரி. இது வந்து இப்படி சுற்றுற மாடல். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜார்னியில் வச்சு பிடிக்கணும் தேவையில்லை, எண்ணெய் சட்டி மேலே நேரடியாக வச்சு பிடிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓமப்பொடி பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது இந்த எச்சில் தான் பிடிக்கிறாங்க. நல்லா நைஸாக இருக்கும் அது. ஓகே. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது கைப்பிடி வந்து ஜாயிண்ட் வச்சுருப்பாங்க. இது வந்து ஜாயிண்டே இல்லாமல் போடுறாங்க. ஜாயிண்டே கிடையாது. ஓகே. ஒரே கம்பியில வளைச்சிருப்பாங்க. அது என்ன பிரைஸ்? இது என்ன பிரைஸ்? 250 350. இது வந்து கைப்பிடி ஜாயிண்டே இருக்காது. ஓகே. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மேல ஒரு தனியாக இது வச்சிருப்பாங்க ஜாயிண்ட். இப்போ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்டே கிடையாது, ஒரே மோல்டாக வந்துருக்கும் உங்களுக்கு. அதனால குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்கும். இது வந்து சுமாராக இருக்கும். இதுலேயே பித்தளையும் இருக்கு. அது என்ன பிரைஸ் வரும்? அது வந்து சைஸ்லேருந்து இது வந்து 8 இருக்குங்க, 9 இருக்குங்க, 10 இருக்கு. 8 ஒரு சைஸுங்க அது. அதுக்கு அடுத்தது 9 சைஸ் ஒன்று, அதுக்கு அடுத்து 10 ஒரு சைஸு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. இதோட விலை வந்து உங்களுக்கு வந்து இது எவ்வளோ சொன்ன 9 350 மாதிரி. சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து 400, அதுக்கு அடுத்து 450 ஓகே. அதுலேயே பித்தளை 750. அதே பேட்டர்ன் தான், சிங்கிளாக வந்துருக்கு, இந்த ஜாயிண்டும் இல்லாமல். இது வந்து என்னன்னா ஸ்பெஷல் அடியில் த்ரெட்டு கைட்டி நம்ம வெளில மாற்றணும். எத்தனை அச்சு இருக்குது இதில்? இதில் 6 பிளேட் இருக்கும். 6 இருக்கு. வெளில வந்து தேவைப்பட்டா மாதிரி எக்ஸ்ட்ரா வில்ல வேணும்னாக்கா ஒரு வில்ல 40 ரூபா. இப்போ ஆர்டர் பண்ணுறப்பவே ஏதாவது கேட்டாங்கன்னா அதையும் சேர்த்து போட்டு விடுவீங்களா? உண்டுங்க அது. இப்போ இந்த வச்சு எனக்கு இந்த டிசைன் எதுவுமே பிடிக்கலங்க, வேற டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து தனியாக வில்ல போட்டு கொடுப்பாங்க. ஒரு வில்ல வந்து 40 ரூபா மாதிரி பித்தளை வில்ல. சரி. இது வந்து பாஞ்சாலி வச்சுன்னு சொல்லுவாங்க அது. சரி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மேக்கோவில் வந்து ஒன்று இருக்குமா அது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓமப்பொடி மட்டும் புளியுதுன்னா அதுக்கு தனியாக இந்த கோலையை வச்சுட்டு போட்டு இதுக்கு போட்டு நம்ம மட்டும் புளிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 5 டிசைன் வரும். 5 டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இது தேவையோ இந்த மேக்கோவில் ஒன்று மட்டும் தாங்க. இது வந்து எல்லாத்தையும் யூஸ் ஆகும். பாட்டம் மட்டும் நிறைய மாறும். பாட்டம் வந்து பாட்டம் மட்டும் மாறும். இது ஒன்று தாங்க. இதுக்கு பேர் வந்து பஞ்சபாண்டவர் அச்சுன்னு சொல்லுவாங்க, பாஞ்சாலி அச்சுன்னு சொல்லுவாங்க, செட் அச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கு. ஸோ ஒரே ஒரு டாப்பும் பாட்டம் வந்து இந்த மாதிரி வேரியேஷனாக இருக்கும். ஆமாங்க, வெவ்வேறு இதெல்லாம் இருக்கும் மாடல். உங்களுக்கு என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதுக்கு மட்டும் இந்த கோவலையை மட்டும் தான் நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. நீங்கள் அதுமாரி பார்த்தீங்கன்னா முழு முறுக்கு மாற்றிக்க போகிறீங்க, இதை பாருங்க தேங்கலுக்கு மாற்றிக்க போகிறீங்க, இடியாப்பத்தை மாற்றிக்க போகிறீங்க, ஒத்தனை ஸ்டாருக்கு மாற்றிக்க போகிறீங்க. அதுமாரி எல்லாமே ஒவ்வொரு டிசைனில் நீங்கள் மாற்றிக்கிற மாரி இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா மன்னார்குடி அச்சுன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வில்லையை போட்டுட்டு நம்ம பாட்டு புளிஞ்சிட்டே இருக்க வேண்டியதுதான். இது வந்து கையை வலிக்காது. இது வந்து ஐரோட்டி ஜனங்க என்னன்னா புளியெடுத்து ஈஸியாக இருக்கும், கையை வலிக்காமல் இருக்கும், கொஞ்சமாக மாவு பிடிக்குமா அது. இது நல்லாயிருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா பித்தளை பொடி வச்சு பற்ற வச்சுருப்பாங்க. சாதாரண அச்சில் என்னன்னா சும்மா மடக்கி தான் விட்டுருப்பாங்க, அது வந்து எடுத்துக்கும். அது இந்த லோக்கலில் போடுறாங்க. மன்னார்குடி வச்சுன்னா எல்லாமே பித்தளை பொடி வச்சு பற்ற வச்சுருப்பாங்க. எதுங்க இந்த ஒரு செட் அப்படியே இது செட்டு 450. ஆமாங்க. அதாவது மேக்கோவில் வந்து 5 இருக்கும், அடிக்கோவில் வந்து 5 இருக்குங்க, மேக்கோவில் 1 இருக்கும். அது அப்படியே சேர்ந்தது வந்து 450 ரூபாங்க. அது வில்ல மாத்துறது 150 180 இருக்கு பாருங்க. வில்ல மாத்துறது 150 180 ஓகே. 150 பெருசு 180. இதுனா உங்களுக்கு 150 180 5 வில்ல இருக்கும். அதே மாதிரி இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு சைஸுங்க, அதுக்கு அடுத்த சைஸ் வந்து இது ஒரு அளவு மாதிரி. கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிறதுனா இதுமா. சரி. ரெண்டுமே முறுக்கச்சு தாம்மா. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் மட்டும் புளியறதுக்கு கோடை காலத்தில் தீபாவளிக்கு கொஞ்சம் மொத்தமான முறுக்கெல்லாம் புளியறதுக்குன்னா இதேமாரி இது ஸ்டார் வாங்குவாங்க, ஒத்தக்கண்ணு ஸ்டார், மாவு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிற மாரி. அது இந்த உள்ளங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இருக்குது, ரிப்பன் ஒன்று இருக்குது, இதுலேயே கோலப்பக்கடான்னு சொல்லுவாங்க, அது ஒன்று இருக்குமா, அது ஒன்று புளியறது. இதோட விலை வந்து உங்களுக்கு வந்து 250 மாதிரி. சரி, ஓகே. ரேட்டு சொல்லுங்க. சொல்லுங்கள். இது வந்து பூந்தி காரண்டி.
பூந்தி கரண்டின்னு சொல்லுவாங்க. மாவை வந்து தண்ணியாக கரைச்சி ஊற்றினா உங்களுக்கு வந்து முத்து முத்தாக விழுவுமா. பூந்தி கரண்டி இதிலே கொஞ்சம் இனிப்பு போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. கார பூந்தி, இனிப்பு பூந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. 2 வகையான இது செய்கிறது. இது சைஸ் என்னென்னா சின்னதுலேருந்து மீடியம் பெருசு 3 சைஸ் இருக்குமா. அதில் இது வந்து நாகத்தோடு மேலே வந்து சட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நம்ம ஹெவியாக நம்ம இது பண்ணி சட்டினாலும் வளையாது. சாதாரண இதில் ஒன்று போட்டுருக்காங்க. அது என்னன்னா உங்களுக்கு வந்து வளையும். அது ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. நாகத்தோட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே எவர்ஸில் நாங்கள் போட்டிருக்கோமா. இது வந்து நாங்கள் வந்து சொந்தமாக போடுறோமா. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அளவு வந்து சின்னதுலேருந்து மீடியம் பெருசு 3 சைஸ் இருக்குது. எல்லாமே இது நல்லா இருக்குமா. கையை வலிக்காது உங்களுக்கு. எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குது. இது வந்து இந்த இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சட்டம் வந்து உங்களுக்கு வந்து தட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சட்டியில் சில பேர் வச்சு தட்டுவாங்க, கையாட்டி இப்படி தட்டுவாங்க. அப்போ என்னன்னா இது வந்து வளையாமல் இருக்கணும் அந்த கப்பு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒன்று போடுறாங்க சாதாரண இதேமாரி தான் வாங்கக்கூடாது. இது என்னன்னா நம்ம இப்படி தட்டுறப்ப இந்த ரிவிட்டு வந்து ஆட ஆரம்பிச்சிடும். லேசாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆட ஆரம்பிச்சிடும். அது வந்து ஆடாது உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். சட்டத்தில் போட்டிருப்பாங்க. இது வந்து இது மட்டும் இல்லைங்க கண்ணு உங்களுக்கு பெருசுன்னு இல்லை. இதை பாருங்கள் ஐஸ் கண்ணு இருக்குது அதில். அதுக்கு அடுத்த சைஸு கண்ணுலாம் இருக்குது. எல்லா சைஸும் இருக்குது இதில். இதே மாடலில் இந்த பாருங்கள் எவர் சில்வரில் நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் வந்து சொந்தமாக போடுறது. இது உங்களுக்கு எல்லா சைஸும் கிடைக்கும். இதில் நைஸ் கன்று கிடைக்குது, பெரிய கன்று கிடைக்குது, சின்னதும் இருக்குது, எது வேணா இருக்குது. அளவுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு மாதிரி. இது வந்து 140 ரூபாந்து 200 வரைக்கும் இருக்குங்க. 3 சைஸும் மொத்தம். இந்த இரும்புல இதை பாருங்க 90 ஓகே. இது வந்து 19 180 வரைக்கும் இருக்குங்க. ஓகே 3 சைஸுங்க இதில் மொத்தம் இருக்குது. ஓகே அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து இருங்க வரேன். தீபாவளிக்கு நம்ம வந்து பச்சனை பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா அந்த பச்சனத்தை அழுறதுக்காக அரிஜாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸு வரையாக இருக்குது. 120 ரூபா வந்து உங்களுக்கு வந்து 150 ரூபா வரைக்கும் இருக்குது. சினிமா சின்னது பெருசு எல்லாமே இருக்கும். கண் வந்து நைஸாக இருக்கும், அழுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையை வலிக்காது. அதேமாரி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து ரிப்பன் பக்கம்னு சொல்லி கோலப்பாட்டா புளிவாங்க. இது வந்து நல்லா இருக்கும், இது கையை வலிக்காது. இதேமாரி உங்களுக்கு நாகத்தேரில் போட்டுருந்தா உங்களுக்கு வந்து என்னன்னா அழுத்த முடியாது. அழுத்துறப்ப என்ன இது வந்து வளைய ஆரம்பிச்சிடும். இதேமாரி அந்த சட்டம் கொடுத்தது என்னன்னா உங்களுக்கு வந்து வளையாது, நல்லா அழுத்தமாக இருக்கும். அது இது வந்து உங்களுக்கு வந்து 140 ரூபா மாதிரி, இதெல்லாம் 180 மாதிரி. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து காராச்சேவ் தேய்க்கிறதுமா. எப்படின்னு கேட்டிங்கன்னா கடலமாவு வந்து இப்படி கெட்டியாக வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு காராச்சேவமா. அதே கடலமாவு வந்து தண்ணியாக ஊற்றி போட்டால் மணிக்காராமதி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து போட்டால் இது வந்து பூந்தி மாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அழுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு குழியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இது பார்த்தீங்கன்னா பூந்தி கரண்டி இதில் வந்து என்னென்னா 2 இது மட்டும் தான் போடலாம். காராமதி போடலாம், சாதாரண இனிப்பு பூந்தி போடலாம். இதில் அப்படி கிடையாதுங்க. காராச்சி தேய்ச்சிக்கலாம், பூந்தியும் போட்டுக்கலாம், 3 இதுக்கு வச்சுக்கலாம். அது ஈஸியாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 140 ரூபா வந்து உங்களுக்கு லாஸ்ட்டு சைஸ் வந்து 250 ரூபா வைக்கலாம். ஓகே அதாவது சைஸ் வந்து 7 இன்ச்சுலேருந்து 12 இன்ச்சு வரைக்கும் இருக்குமா அந்த ஜார்னி. ஓகே கடைக்கு உள்ள ஜார்னிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வாங்குவாங்க. பெரிய பெரிய இதெல்லாம் போடுறது, சேவ் போடுறது, காராச்சேவ் போடுறதுக்குலாம் இந்த கன்று வாங்குவாங்க, பெரிய கன்று. ஓகே அதுக்கு உள்ளதும் இருக்கு. இது ஒரு அரிஜார்னி மாதிரி முறுக்கு பலகாரம் பச்சனம் எது செஞ்சாலும் நீங்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது வந்து அழுத்தமாக கொடுத்துருப்பாங்க. இந்த ரிங்கு வந்து இப்போ சாதாரண இது என்னன்னு கேட்டிங்கன்னா இருக்கு பாருங்க. இது வந்து கொஞ்சம் லேசாக இருக்கும், தகுடு வந்து வளையும். இந்த வலை வந்து திக்னஸ் மெல்லிஸாக இருக்கும். ஓகே இது இங்கே ஏதோ சென்டரில் இது கொடுத்துருக்காங்கல்ல, எதுக்கு இது கொடுத்துருக்காங்க? நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக. ஓகே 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 இது வந்து உங்களுக்கு தனியாக இதோட கைட்டிங். இது என்னன்னா கொஞ்சம் லேசாக இருக்கும். இப்போ அதை அழுத்தி பாருங்க, நல்லா அழுத்தமாக இருக்கும். சரி ஓகே. இதில் வந்து உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்குமா. இது என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா? இது வந்து 200லேருந்து 260 வரைக்கும். 200 to 260. அதுனா லைட் வெயிட் வந்து 50லேருந்து 80 வரைக்கும் இருக்குங்க. ஓகே என்னன்னா 200 வந்து 260 வரைக்கும் இருக்குங்க. ஓகே சைஸ் இருக்குது. ஓகே வந்து பெருசு வரைக்கும் இருக்குமா. இது வந்து வெங்கலட்சுமா. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அடி இது வந்து வெங்கலத்தில் இருக்கும், மேல் இது வந்து கட்டாக இருக்கும். கட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நம்ம அழுத்தி நம்ம புரிஞ்சாலும் கையை வலிக்காமல் இருக்கும். இப்போ 2 மித்தில் என்னென்னா உங்களுக்கு வந்து
புளியறப்ப என்னன்னா நம்ம வத்தவை புளியறோமா இல்லை முறுக்க நச்ச புளியறா கொஞ்சம் நேரம் என்னன்னா கை வந்து சவுந்து போயிடும். இது வந்து மரம் போட்டது என்னன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஐரோடு ஜனங்க வந்து வாங்குவாங்க, செங்காலப்புரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அது இதில் உள்ள டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வில்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலாக இருக்கும், எல்லாமே நைஸாக இருக்கும். வேறு இந்த வில்லை வந்து வேறு எந்த அச்சுமே நீங்கள் பாருங்க. இடியாப்பம் ரிப்பன் வந்து 2 உள்ளது, ரிப்பனில் இதை பாருங்கள் 1 உள்ளது. முள்ளு முறுக்கு இதை பாருங்கள் நைஸு, இதை பாருங்கள் தோட்டு வில்லை. இது வந்து ஒத்தக்கண்ணு ஸ்டாரு, இதை பாருங்கள் வைரூசி, இதை பாருங்கள் ஒத்தக்கண்ணு ஸ்டார்லேயே கொஞ்சம் அதிகமாக வச்சு பிடிக்கிற மாதிரி. இது வந்து தேங்கலுங்க. மொத்தம் இதில் வந்து 8 டிசைன் இருக்குங்க. இந்த அச்சு வந்து 750 ரூபாங்க. இது ஓகே. செங்காலிபுரம் அச்சுன்னு இது மாடலு. செங்காலிபுரம் செங்காலிபுரம் அச்சுன்னு மாடல்மா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கைப்பிடி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாயிண்ட் கிடையாது. ஆரம்பத்தில் போட்டது என்னன்னா உங்களுக்கு வந்து கைப்பிடி வந்து இது வந்து இந்த அச்சு மட்டுமே பித்தளையில் போட்டு கைப்பிடி மட்டும் ஜாயிண்ட் வச்சுருப்பாங்க. ஓகே. இது என்னன்னா கொஞ்சம் அழுத்தி புளியறப்ப இது வந்து விட்டு போயிடும். இது வந்து நிறைய இது வந்து எங்களுக்கு வந்து ஃபால்ட் ஆகுது. இப்போ அதனால ஜாயிண்ட் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஜாயிண்ட் எல்லாமே ஃபுல்லாகவே வெங்காயத்தில் போட்டிருக்காங்க. கைப்பிடி என்னன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். எவ்வளோ இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து கீழே விழுந்தோட உடையாது. இது வெங்காயத்தில் போடுறது. சில பேர் கேட்பாங்க, என்னங்க வெங்காயம் வச்சுன்னா கீழே வந்தால் உடையுமா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்காக இதை பாருங்க, நேரடியாக போடுறேன். இது வந்து கீழே வந்தோட உடையாதுங்க, பார்க்கலாம் கிடையாதுங்க. ஃபுல்லாகவே வெங்காயத்தில் போடுறது உடையாது. இப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னா பித்தளையில் போடுறது கொஞ்சம் அழுத்தி புளிஞ்சாவே இது வந்து உடஞ்சிரும். இது ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா மாவு வச்சா என்னன்னா உள்ள வந்து அப்படியே கச்சி போயிடும். இதை பாருங்க யூஸ் பண்ணாமல் இருக்கப்ப எங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க வெங்காயம் அப்படி இருக்காது, ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்லெல்லாம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும் பித்தளையில் போடுறது. இதை பாருங்கள் யூஸ் பண்ணாமலே பாருங்கள் கச்சி போகுது. இதில் உள்ள டிசைன்லாம் பாருங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். இது வந்து ஆரம்பத்தில் போட்டாங்க செங்காலிபுரம் அச்சுன்னு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ அச்சு வந்து நல்லா பெருசாக போட்டு வெங்காயத்திலே போட்டிருக்காங்க. இது என்ன மாடல்னு கேட்டிங்கன்னா பழைய மாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வில்லை போட்டு எடுத்து போடுற மாதிரி. இப்போ அதிலே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வில்லையை நம்ம போட்டுவிட்டு ஃபுல்லாக வந்து டைப் பண்ணுற மாடல் மாதிரி இதாக இருக்குது பாருங்கள். கேட்டிங்கன்னா ஒரு வில்லையை போட்டு தான் நம்ம பாட்டு ஃபுல்லாகவே புளிஞ்சுதே இருக்க வேண்டியதாங்க. அதுலேயே இப்போ வந்து வெங்காயத்தில் இப்போ இன்னொரு மாடல் போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பழைய மாடல் சொன்ன பார்த்தீங்களா பித்தளையில் போட்டாங்கன்னு, அதே மாடலில் இப்போ வந்து வெங்காயத்திலே போட்டிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கைப்பிடி வந்து இது வந்து ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல்லாகவே வெங்காயத்தில் போட்டிருப்பாங்க. கைப்பிடி பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா மெல்லிஸாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து நிறையா இது வருதுங்க, ஃபால்ட்டு வருது. ஏன்னா இது 1-2ன்னு இல்லை, மாதத்துக்கு ஒரு வாட்டி அதுமாரி வருது. நாங்கள் சொல்லியே கொடுக்குறோம். இது வந்து காசு கம்மியாக இருக்குங்க, சுமாராக தான் இருக்கும், நிறையா டேமேஜ் வருதுங்க. இது அப்படி ஆகாது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இதேமாரி சொல்லி இந்த பாருங்கள் எத்தனை நசுங்கி பத்தோப்பு வைக்கிறதுக்காக வந்திருக்கு. இதை பாருங்க கைப்பிடி ஜாயிண்ட் உள்ளது. இது வந்து அப்படியே எடுத்துக்குமா, இது வந்து அப்படியே எடுத்துக்காது, ஃபுல்லாகவே வெங்காயத்தில் போட்டிருப்பாங்க. கைப்பிடிலாம் இது இருக்காது, உங்களுக்கு ஜாயிண்ட் இருக்காது, வில்ல எல்லாமே நைஸாக இருக்கும். இது வந்து வில்ல வந்து எடுத்து போகிறது வந்து 650 ரூபா மாதிரி. லாஸ்ட் ரேட்டு வந்து 550 கொடுக்கலாம். 550 மாதிரி. அதுலேயே இது வந்து ஒரு வில்லையை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணுறதுமா 750 மாதிரி. லாஸ்ட் ரேட்டு வந்து 600 கொடுக்கலாமா. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட கொஞ்சம் மாவு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ஒரு வில்லையை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணுறது மாதிரி ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டுமே என்னன்னு கேட்டிங்கன்னா வெங்கலம் தான், இது வந்து இது இருக்கும், மரக்கட்டை இருக்கும், ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா தீபாவளின்னு இல்லாமல் எல்லா நாளும் பொதுவாக எல்லா ஜனங்களும் விரும்பி வாங்குறது என்னென்னா இண்டானி அச்சு. இது என்னென்னா ரேட்டும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஒரு வில்லை போட்டு நம்ம ஃபுல்லாக டைப் பண்ணுறது தான். இதில் உள்ள டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 வில்லை இருக்குமா. இது அளவு எப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பரு 4லேருந்து 6 வரைக்கும் இருக்குமா. இது அச்சு மீடியமாக ஓடுறது வந்து 4-5 தாங்க எங்களுக்கு ஓடுறது இது சைஸு. தீபாவளிக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அச்சு வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுமா. இதில் உள்ள டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 வில்லை இருக்கும். இடியாப்பம், ஓலப்பக்கடா, தேங்குலோல், முள்ளு முறுக்கு, ஒத்தக்கண்ணு ஸ்டார்னு மொத்தம் 5 வில்லை இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து அளவு வந்து 4 மாது மீடியமாக உள்ளது. இது வந்து அதுக்கு அடுத்த சைஸ் தான் கொஞ்சம் பெருசு. இது அடுத்த சைஸ் என்னன்னா இந்த கடைக்கெல்லாம் புளியறது, வத்த புளியறது, முறுக்கில் கொஞ்சம் அதிகமாக புளியறதுன்னா இதுமா 6ஆம் நம்பர் மாதிரி இருக்குல்ல பெருசு மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வந்து இங்கே எண்ணெய் சட்டியுமே விதவிதமாக இண்டோலியமில், அலுமினியமில், அயனில், சில்வரில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதில் வந்து முறுக்கு சுடுறதுக்குன்னு ஸ்பெஷலான சில எண்ணெய் சட்டியுமே இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுறேன்.